நம்ம ஆரம்பிக்கலாம் பிரபு. அவங்க எல்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கட்டும். நேத்து போட்டீங்களா பிரபு குரூப்ல? கொஞ்சம் பிஃபோரா வந்து போட்டுட்டேன் மாதாஜி. இப்ப கூட ரிமைண்டர் மெசேஜ் போட்டுட்டேன். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய நானாஜலசலாக்கயா சச்சுரோன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपीश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. जगतगुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज. प्रभु शेयर பண்றீங்களா? அத்தியாயம் 11 விஸ்வரூப சந்தர்ஷன யோகம். பிரபஞ்ச வடிவம். அந்த விஸ்வரூப தரிசனத்தை பத்தி இப்போ நம்ம பார்க்க போறோம் இந்த 11th சாப்டர்ல. சோ இந்த சாப்டர்ல பகவான் நமக்கு என்ன சொல்ல போகிறார் அப்படிங்கறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்து விட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நேற்று அத்தியாயம் 10 பார்த்தோம். அதனுடைய சுருக்கம் என்ன அப்படின்னு பார்த்திடலாம். கிருஷ்ணர் அறியப்படாதவர். சோ அவரை யாராலும் அறிந்து கொள்ள இயலாது. அனைவருக்கும் ஆதாரமானவர் அவரே. அவரை அறிந்து கொள்ள முயன்றால் முடியாது. ஆனால் அவரே எல்லாவற்றுக்கும் ஆதாரமாக இருக்கிறார் அப்படிங்கறது நம்ம பார்த்தோம். தூய பக்தி அப்படிங்கிறதுதான் பகவத்கீதை சொல்லுகின்ற சாராம்சம். சோ பகவத்கீதை அப்படிங்கிறது ஒரு நாட்டுக்கோ ஒரு இனத்தின் மக்களுக்கோ கிடையாது. இது உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது. அது என்ன சொல்கிறது அப்படின்னா தூய பக்தி செலுத்துவது, பகவானிடம் தூய பக்தி செலுத்துவது எவ்வாறு அப்படிங்கிறத சொல்கிறது. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். ஒரு நண்பராக இருந்து சீடனாக மாறி ஒரு பக்தனாக மாறுகின்றான். பகவானுடைய அந்த ஐஸ்வர்யங்கள், அந்த எல்லா ஓபுலன்சஸ் எல்லாம் தெரிஞ்சதுனால பகவானை ஒரு பரமபுருஷ பகவான் நீரே, உங்களுக்கு மேல யாரும் கிடையாது அப்படிங்கிற அந்த உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார். பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய விபூதிகளை எல்லாம் விவரிக்கிறார். நீங்கள் உங்களை எப்படியெல்லாம் தியானம் செய்வது, எந்தெந்த விதத்தில் நினைவில் கொள்வது அப்படின்னு அர்ஜுனர் கேள்வி கேட்கும் போது பகவான் தன்னுடைய விபூதிகளை எல்லாம் சொல்கின்றான். நான் இப்படி எல்லாம் இருக்கின்றேன், இதுவாக இருக்கின்றேன், அதுவாக இருக்கின்றேன் அப்படின்னு அவருடைய விபூதிகளை, அவளுடைய வைபவங்களை எல்லாம் விரிவாக விளக்குகின்றார். விளக்கிட்டு இது ஒரு சின்ன சாம்பிள் தான், என்னுடைய வைபவங்களை விளக்க முடியாது, ஏன்னா அது அன்லிமிட்டெட். கடலுடைய அலைகளை கூட எண்ணிவிட முடியும். அவருடைய ரூபங்களை, நாமங்களை, அவருடைய லீலா வினோதங்களை, அவருடைய அவதாரங்களை எல்லாம் நம்மளால கணக்கிட முடியாது. ஏனால் அவர் அச்சிந்தியா, நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாதவர். சோ இந்த நேத்து பார்த்த சாப்டர்ல அதையெல்லாம் பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அர்ஜுனர் தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகிறார். சோ பகவானே, உம்முடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்கள். எந்த சிச்சுவேஷன் அவர் கேட்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
1 4 வரை இது விவரிக்கப்படுகிறது. திரஷ்டும் இச்சாமி தே ரூபம் அப்படிங்கிறது முக்கியமான சொல். பகவான் கிருஷ்ணர் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். சோ அந்த வடிவத்தை எப்படி இருக்கும் அப்படின்னு பகவான் விவரிச்சு சொல்றார். 5 வரைக்கும் பகூனி அதிர்ஷ்ட பூர்வாணி அப்படிங்கிறது முக்கியமான சொல். யூனிவர்சல் வடிவத்தில் அர்ஜுனனின் பார்வை, அதை பார்த்தோன்னே அர்ஜுனன் என்ன நினைத்தான், அவனுடைய ரியாக்ஷன் என்னவாக இருந்தது, அநேக பூத தர்சனம், அந்த தர்சனத்தை கண்டபோது அவருடைய ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறது 9-14 வரை விளக்கப்பட்டிருக்கிறது. அர்ஜுனர் யூனிவர்சல் வடிவத்தின் அனுபவம், அதை பார்த்தோன்னே அவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாரு, என்னெல்லாம் அவருக்குள் நிகழ்ந்தது. த்ருதின பிந்தாமி க்ஷமாம் ச விஷ்ணு. சோ இது முக்கியமான சொல். கிருஷ்ணாவின் பதில். சோ பகவான் கிட்ட அப்பவும் கேட்கிறார், கேள்விகள் கேட்கிறார். அதுக்கு பகவான் பதில் சொல்றார். கலோஸ்மி லோகாட்சய கிருத் பிரவர்த்தோ. இது முக்கியமான சொல். அர்ஜுனனின் ஜபங்கள். சோ அந்த பெரிய உருவத்தை பார்த்தவுடன் அர்ஜுனன் குழப்பம் அடைந்து அவருடைய மைண்ட்ல பேலன்ஸ் தவறி போச்சு, என்ன பண்றதுன்னே தெரியல. சோ அவர் பயத்தினாலும் குழப்பத்தினாலும் நடுக்கத்தினாலும் தன்னுடைய பிரார்த்தனைகளை செலுத்த ஆரம்பிக்கிறார். சோ சாகத்கதம் வீர வீரா பிரணம்யா அப்படிங்கிறது முக்கியமான சொல். கிருஷ்ணரை பார்த்த தூய பக்தி தேவை. கிருஷ்ணரை எல்லாருனாலும் பார்த்து விட முடியுமா அப்படின்னா இல்ல. அவரை அப்போ பார்க்கணும்னா என்ன தேவை அப்படின்னா தூய பக்தி தேவை. சோ களங்கமில்லாத அனன்ய பக்தி செலுத்துவர்கள் மட்டும்தான் பார்க்க முடியும். அதுவும் நம்ம நினைச்சப்பெல்லாம் பகவானை பார்த்து விட முடியாது. பகவான் நினைக்கணும், அவரை தன்னை வெளிக்காட்டணும் அப்படின்னு அவர் நினைச்சாதான் நமக்கு தரிசனம் கொடுப்பார். பக்தியா து அனன்யா சத்யா அப்படிங்கிறது இதுல முக்கியமான வார்த்தை. ஹரே கிருஷ்ணா. சோ 11.1 அர்ஜுன உவாச்ச மத்தனுப்ராய பரமம் குஹ்யம் அத்யாத்மா சத்விதம் யத் தவ யோக்தம் வசஸ்தேன மோகோயம் விகதோ மம. அர்ஜுனன் கூறினான், ஆன்மீகம் சம்பந்தமான பரம ரகசியங்களை அன்புடன் எனக்கு வழங்கியுள்ளீர். அவர் ராஜவித்யா ராஜகுஹ்யம், அதுக்கும் மேலான ஞானங்கள் எல்லாமே, ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எல்லா ஞானங்களையும் பகவான் அர்ஜுனருக்கு கொடுத்திருக்கிறார். ஏன் கொடுத்தாருன்னு கூட தெரியும் நம்மளுக்கு. அவர் பொறாமை இல்லாதவர், பக்தர், நண்பர். சோ இந்த மாதிரி ஒரு நல்ல ஆள், காட்லி கேரக்டர்ஸ் நிறைய உள்ளவர். சோ சாஃப்ட் நேச்சர்ட் பர்சன், பக்தி நிறைந்தவர். சோ இதனால அவருக்கு எல்லா ரகசியங்களையும் சொல்லி இருக்கிறார் பகவான். சோ இந்த அறிவுரைகளை எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா என்னுடைய மயக்கம் தெரிந்து விட்டது. 5 ரீசன் சொல்லி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொல்லியிருப்பார். 5 ரீசன் சொல்லி நான் போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லைங்களா. அந்த 5 ரீசனுக்கான விளக்கங்களையும் பகவான் இப்ப தெளிவாக எடுத்துரைத்து விட்டார். இப்போ பகவான் அப்படிங்கிற அந்த பரம புருஷர் இவரே அப்படிங்கிற அந்த நம்பிக்கை விட்டது. அவருக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சோ அதனால நீரே பரம புருஷர். சோ இப்போ நான் உங்களுடைய அறிவுரைகளை அப்படியே ஏற்றுக்கொள்கின்றேன், எனக்கு வேற எந்த குழப்பமும் கிடையாது அப்படின்னு இதுல சரண்டர் ஆயிட்டார். சோ சாதாரண மனிதராகவோ இல்லை ஒரு நண்பனாகவோ இல்லை தன்னுடைய குருவாகவோ இனிமேல் பார்க்க மாட்டார். ஏன்னா உலகத்தை ஆளுகின்ற எஜமானராக, மிகப்பெரிய பரம புருஷராக, முழுமுதற் கடவுளாக இப்போது அவருடைய கண்களுக்கு தெரிகின்றார். ஹரே கிருஷ்ணா. பாவாப்யேயௌ ஹி கோதானாம் ஸ்ருதௌ விஸ்தரசோ மயா தத் கமலபத்ராஷ மகாத்மியம் அபிசாவ்யயம். கமலபத்ராஷ, கமலம் அப்படின்னா தாமரை மலர் போன்ற கண்களை உடையவர். இங்கே இருந்து காது வரைக்கும் நீண்டிருக்கிறது அவருடைய கண்கள், மிக அழகான கண்கள். சோ தாமரை கண்களை உடையவரே, ஒவ்வொரு உயிர்வாளியின் தோற்றம் மற்றும் மறைவனை பற்றி உம்மிடமிருந்து விவரமாக கேட்ட நான் தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை உணர்ந்துள்ளேன் அப்படின்னு பகவான் கிட்ட சொல்றாரு. சோ ஒவ்வொரு உயிர்வாளியும் எப்படி தோன்றுகிறது, எப்படி மறைகிறது, ஒரு பௌதீகமோ ஆன்மீகமோ எப்படி பகவான் அதை தோற்றுவிக்கின்றார் அப்படிங்கிற விவரம் எல்லாமே உம்மிடமிருந்து நான் கேட்டு தெரிந்து கொண்டேன். உம்முடைய அழிவற்ற பெருமைகளை எல்லாம் நான் இப்போது உணர்ந்திருக்கின்றேன் அப்படிங்கிறார். பகவான் எல்லாவற்றையும் தோற்றுவித்தாலும் கூட அவர் அதிலே ஒரு அங்கமாக இருப்பது கிடையாது. அவர் எப்பவுமே தன்னுடைய ஐடென்டிட்டியை இழப்பது கிடையாது. அவர் சுதந்திரமானவராக தனித்திருக்கின்றார். அடுத்த ஸ்லோகத்துல ஏவம் ஏதாத்யதாத்வம் ஆத்மானம் பரமேஸ்வர திருஷ்டும் இச்சாமி தே ரூபம் ஐஸ்வரம் புருஷோத்தம. உத்தம புருஷரே,
உன்னத உருவே, நான் தங்களுடைய உண்மை நிலையில் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும் தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர்கள் என்பதை காண நான் விரும்புகின்றேன். உமது அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் உள்ளேன் அப்படிங்கிறாரு. இப்ப என்ன சொல்றார், உம்முடைய எப்பவுமே நான் பார்த்துட்டு இருக்கிறேனே, உங்களுடைய உண்மையான நிலையை நான் பார்க்கிறேன். இதுலயே நான் திருப்தி அடைந்து விட்டேன். ஆனாலும் கூட உங்களுடைய ஐஸ்வர்ய ரூபத்தை நீங்க சொல்றீங்க இல்லையா, இந்த அந்த பிரபஞ்சம் முழுவதும் நான் புகுந்து அதுக்குள்ள நான் இருக்கின்றேன், எல்லாவற்றிலும் நான் இருக்கின்றேன்னு சொல்றீங்க இல்லையா, அது எவ்வாறு? அத நீங்க எனக்கு காமிங்க, அந்த ஐஸ்வர்ய ரூபத்தை காமிங்க அப்படின்னு கேட்கிறார் பகவான் கிட்ட. ஏன் கேட்கிறார் இந்த மாதிரி அப்படின்னு கேட்டா, எதிர்காலத்தில் பகவானை கிருஷ்ணரை சாதாரண மனிதராக ஒருத்தர் நினைத்து விடக்கூடாது. அதனால அவர்களுடைய சந்தேகங்களை விளக்குவதற்காக, அவங்களுக்கு பகவான் யார் அப்படின்னு விளக்குவதற்காகவே இந்த மாதிரி விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி அவர் வேண்டுகிறார். விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஆவல் அவருக்கு இல்லை. அவர் இந்த சாதாரண 2 கை ரூபத்திலே இருக்கின்ற ரூபத்தை பார்த்தே அவர் திருப்தி அடைந்து விட்டார். எதிர்காலத்தில் மக்களை நிறைய பேர் ஏமாற்றுவார்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்பவே தெரிஞ்சிருக்குது. அதனாலதான் இறைவனின் அவதாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாற்றுவார்கள். சோ அதை தடுப்பதற்காக அர்ஜுனர் பகவானிடம் விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி கேட்கின்றார். அதுவும் எப்படி கேட்கின்றார் அப்படின்னு பின்னாடி ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். எப்படி கேட்கின்றார், ரொம்ப பணிவாக, அந்த தரிசனத்தை பார்ப்பதற்கு நான் தகுதி உள்ளவனாக இருந்தால் எனக்கு காட்டியருளுங்கள் அப்படின்னு பகவான் கிட்ட கேட்பார். சோ இது யாருக்காக கேட்கிறார், பின்னாடி மக்கள் ஏமாந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி வேண்டுகிறார். இப்போ இந்த காலத்துல கூட நான் தான் கல்கி அவதாரம்னு சொல்லிட்டு வந்தார் ஒருத்தர். இன்னும் நிறைய பேர் நிறைய விதங்கள்ல காவி ட்ரெஸ் போட்டுட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. சோ அவங்க கிட்ட எல்லாம் போய் நீங்க கிருஷ்ணரா அப்படின்னா விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்னா காட்ட முடியுமா? காட்ட முடியாது இல்லைங்களா? அப்போ அவர்கள் போலி சாமியார்கள் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ மக்கள் ஏமாந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் பகவான் கிட்ட அர்ஜுனர் விஸ்வரூப தரிசனத்தை காட்டும்படி வேண்டுகிறார். ஹரே கிருஷ்ணா. மன்யசே யதி தச்சக்யம் மயா திருஷ்டும் இதி பிரவோ யோகேஸ்வர ததௌ மேத்வம் தர்ஷயாத்மானம் அவ்யயம். உமது விஸ்வரூபத்தை என்னால் பார்க்க முடியும் என்று தாங்கள் நினைத்தால், எம்பெருமானே, எல்லா யோக சக்திகளின் இறைவனே, அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை எனக்கு காட்டியறலும். சோ இந்த பணிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அதுக்கு தகுதியுள்ளவனாக இருந்தால் நீங்க எனக்கு அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்கள் அப்படின்னு பகவான் கிட்ட வேண்டுகிறார். ஏன் அப்படி வேண்டுகிறார் அப்படின்னா, பகவானுடைய அந்த விஸ்வரூப தரிசனத்தை நம்முடைய சாதாரண இந்த புலன்களை வைத்துக்கொண்டு, இந்த ஜடப்புலன்களால் ஒருவர் பகவானை காணவோ கேட்கவோ புரிந்து கொள்ளவோ இயலாது. ஒருவன் பக்தி தொண்டிலே ஈடுபட்டு அவரை முழுசா நம்பி இருந்தா மட்டும்தான், 100% அவர் தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருந்தால் மட்டுமே, பகவானுடைய கருணையும் சேர்ந்தால் மட்டும்தான் பகவானை பார்க்க முடியும். அதனாலதான் நீங்க நினைத்தால், நீங்க நான் பார்க்க முடியும்னு நீங்க நினைச்சீங்கன்னா எனக்கு அந்த தரிசனத்தை காட்டியருளுங்கள் அப்படின்னு பகவான் கிட்ட வேண்டுகிறார். 11.5 பகவான் பேசுறார். இப்போ ஸ்ரீ பகவான் உவாச்ச பஷ்யமே பார்த்த ரூபாணி சதவோத சகஸ்ரச நானா விதானி திவ்யானி நானா வர்ணாக்ருதீன ச. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிதாவின் மகனே, எனதன்பு அர்ஜுனா, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எனது பல வகையான திவ்ய ரூபத்தினை, எனது வைபவத்தினை இப்போது காண்பாயாக. நான் உனக்கு என்னுடைய திவ்ய ரூபத்தை காண்பிக்கின்றேன். சோ இந்த அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ரூபம் பலதரப்பட்ட பல வகையான திவ்ய ரூபங்கள் கொண்டது, பல நிறங்களை உடையது அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். சோ பிற ரூபங்களை போல இது பெர்மனண்டா இருக்கிற ரூபம் கிடையாது. இது ஆன்மீக வெளியிலே தோன்றுகிற ரூபம் கிடையாது.
இது இந்த பௌதீக வெளியிலே தோன்றிய ரூபம். இது உங்களுடைய குவிஸ்ல கேட்டாலும் கேட்பாங்க, விஸ்வரூப தரிசனத்தை எங்க அர்ஜுனர் பார்த்தார், பூமியிலா இல்ல ஆன்மீக வெளியிலா, இது பர்மனண்டான ரூபமா அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அதுக்காக இந்த பாயிண்ட் நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரூபம் அப்படிங்கிறது பர்மனன்ட் ஆனது கிடையாது. இது குருட்சேத்திர போர்க்களத்திலே தோன்றிய ரூபம். இந்த மாதிரி விஸ்வரூப தரிசனத்தை இன்னும் கொஞ்சம் சில சமயங்கள்ல பகவான் அப்பப்ப காட்டி இருக்கிறார். ஆனா இது பௌதீகத்திலே இந்த ரூபம் இப்ப பேசப்படுகிற இந்த ரூபம் குருட்சேத்திர போர்க்களத்திலே தோன்றிய ரூபம் பூலோகத்திலே இந்த பௌதீகத்திலே தோன்றிய ரூபம். ஹரே கிருஷ்ணா. பஷ்யாதித்யான் பசுன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பகூன் அத்ரஷ்ட பூர்வாணி பஷ்யா சத்யானி பாரத. பரதர்களில் சிறந்தவனே, ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். நீ இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார். சோ இப்ப பகவான் விஸ்வரூப தரிசனத்தை காண்பிக்க ஆரம்பித்து விட்டார். அந்த விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிறது அது நம்ம போய் நின்ன உடனே நமக்கு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உயரமான இடத்துல நின்னு நம்ம வானத்தை பார்த்தோம்னா அந்த வானம் முழுக்க அந்த உருவமே நிறைந்திருக்கிறது. இந்த பூமியிலே இருந்து ஸ்வர்கலோகத்தை தாண்டி நிறைய விஷயங்களை தாண்டி தாண்டி அது வளர்ந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. அப்படி பார்க்கும்போது அந்த அவருடைய முட்டி கால் கிட்ட வந்துருச்சு எல்லா கடல்களும். சோ கடல்கள் எல்லாம் அவருடைய முட்டிக்கால்கள்ல, பனைமரம் எல்லாம் அவர் இடுப்பு கிட்ட, மலைகள் எல்லாம் அவருடைய தோல் கிட்ட நிக்குது. சோ அந்த மாதிரி அந்த உருவம் மிகப்பெரிய உருவமாக வளர்ந்து கொண்டே செல்கின்றது. எல்லா கிரகங்களையும் தாண்டி மேல போய்கிட்டே இருக்கிறது. எங்க பார்த்தாலும் அந்த உருவமே நிறைந்திருக்கிறது. அந்த உருவத்தில் என்னென்னலாம் தெரிகிறது? ஆதித்யர்கள் தெரிகிறார்கள், வசுக்கள் தெரிகிறார்கள், ருத்திரர்கள் தெரிகிறார்கள், அஸ்வினி குமாரர்கள் தெரிகிறார்கள், 33 கோடி தேவர்களும் தெரிகிறார்கள். யாரும் எங்கும் பார்த்திராத கேட்டிராத நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் எல்லாம் அந்த உருவத்திலே நிறைந்திருக்கிறது. சஞ்சய உவாச்ச ஏவ முக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரி தஷ்யாம் ஆசபார்த்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். இப்போ சஞ்சயன் பேசுகிறார். யார் எங்க இருந்து பேசுகிறார்? அவர் அந்த அரண்மனையில இருந்து கொண்டு பேசுகிறார். அப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே பார்த்திருப்பீங்க, மாதாஜி சொல்லியிருப்பாங்க, சஞ்சயன் அப்படிங்கிறவர் திருதராஷ்டருடைய காரியதரசி, தேரோட்டி எல்லாமே அவர் தான். சோ இந்த திருதராஷ்டர் கண்ணில்லாதவர். சோ கண்ணில்லாத அவருக்கு இந்த சஞ்சயன் அப்படிங்கிற அவருடைய காரியதரசி போரில் குருட்சேத்திர போர்க்களத்திலே என்ன நடக்கிறது அப்படிங்கிறத ஹஸ்தினாபுரண அரண்மனையிலே உட்கார்ந்து கொண்டு பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த சக்தி எப்படி இவருக்கு கிடைத்தது அப்படின்னா, இவருடைய குருவான வேதவியாசர் இவருக்கு இந்த தூர திருஷ்டி அப்படிங்கிற அந்த சக்தியை வழங்கி இருந்தார். எப்படி நம்ம எங்கேயோ நடக்கிற மேட்ச் நம்ம லைவா டெலிகாஸ்ட் பாக்குறோம் இல்லைங்களா, அந்த மாதிரிதான் அங்க நடக்கிற போர்க்களத்துல நடக்கிறதையெல்லாம் பார்த்து இந்த திருதராஷ்டருக்கு சொல்லி கொண்டிருக்கிறார். இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, சஞ்சயன் கூறினார், மன்னா, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் முழுமுதற் கடவுள் தமது விஸ்வரூபத்தை அர்ஜுனனுக்கு காட்டினார். சோ இப்படி சொல்லிக்கொண்டே இருந்த பகவான் அர்ஜுனருக்கு தன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காட்டுகிறார் அப்படின்னு சஞ்சயன் திருதராஷ்டருக்கு சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. 10 and 11. अनेक वक्त्र नयनम् अनेकाद्भुत दर्शनम् अनेक दिव्याभरणम् दिव्यानेकोत्यदायुधम् दिव्यां माल्यां परतरम् दिव्यकन्दानुलेपनम् सर्वाश्चर्यमयं देवम् अनन्दं विश्वतोमुखम्. அந்த விஸ்வரூபத்திலே அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புதமான தரிசனங்களை அர்ஜுனன் காண்கின்றான். நிறைய வாய்கள் தெரிகிறது, சோ நிறைய கண்கள் தெரிகிறது, சோ நிறைய தரிசனங்களை அவர் பார்க்கிறார். பற்பல அந்த உருவம்
பற்பல விதங்களிலே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. ஆபரணங்கள் எல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறது. ஆயுதங்கள் நிறைய தாங்கிக் கொண்டிருக்கிறது. விதவிதமான ஆயுதங்கள், தெய்வீகமான மலர் மாலைகள், அப்புறம் வந்து ரத்தினங்களான மாலைகள், இந்த மாதிரி நிறைய மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. நிறைய பட்டு வஸ்திரங்கள்னாலே அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய உடலில் நிறைய வாசனை பொருள்கள் பூசப்பட்டு அந்த இடமே வந்து ரொம்ப ஒரு தெய்வீகமான ஒரு மனம் வந்து அங்கே கமழ்ந்து கொண்டிருக்கிறது. சோ இவை அனைத்தையுமே வந்து எல்லையற்றதாகவும் எங்கும் பரவியும் இருக்கிறது அந்த உருவம். சோ இப்படி எல்லா விஷயங்களும் நிறைந்து அந்த பெரிய உருவத்திலே வந்து அர்ஜுனர் வந்து பார்க்கின்றார். பார்த்தவுடன் அவருக்கு எப்படி இருக்கிறது அப்படின்னா, எல்லையே இல்லாமல் இந்த தோற்றம் அகிலமெங்கும் பறந்து விரிந்து இருக்கிறது. சோ பகவானுடைய கருணை இருந்ததுனால பகவான் அவருக்கு வந்து அந்த காட்சியை வந்து தந்து கொண்டிருக்கிறார். பகவானும் வந்து அதை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனரும் பார்த்து கொண்டிருக்கிறார். திவி சூரிய சஹஸ்ரஸ்ய பவேத் யுகவத் உத்திதா யதி பாசத்ருசி ஸ்யாஸ்ய பாசஸ்தஸ்ய மகாத்மன. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். சோ பகவானை சுத்தி அவர் ஒரே ஒரு ரூபத்தில் இருக்கும் போதே, 2 கை ரூபத்தில் இருக்கும் போதே அவரை சுத்தி ஒரு பிரம்ம ஜோதி இருக்கும். சோ இப்ப வந்து இவ்வளவு பெரிய உருவம் அவரை சுத்தி மிக பயங்கரமான ஒரு பிரம்ம ஜோதி இருக்கிறது, தேஜஸ் இருக்கிறது. அந்த தேஜஸை வந்து ஒரே சமயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் தோன்றினால் எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அவ்வளவு பிரகாசமாக அந்த பெரிய உருவம் இருக்கின்றது. அந்த உருவத்தை பார்க்கவே முடியல. நம்மளுக்கே அப்படித்தானே, ஒரு 12 மணி 11 மணிக்கு போய் சூரியனை வந்து நேரா பார்க்க முடியுமா அப்படின்னா பார்க்க முடியாது. கண்ணெல்லாம் சுருக்கிட்டு பார்ப்போம் இல்லைங்களா? அப்போ ஒரு சூரியனுக்கே அப்படின்னு இருக்கும் போது இந்த ரூபம் வந்து பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரு சேர வந்தால் எப்படி இருக்குமோ அந்த அளவு பிரகாசமாக இருக்கிறது அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நம்மளுக்கு சொல்கிறது. அடுத்த ஸ்லோகம், தத்ரைகஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பிரவிபக்தம் அநேகதா அபஷ்யத் தேவதேவஸ்ய சரீரே பாண்டவஸ்ததா. அந்த சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. சோ அந்த பெரிய உருவத்திலே நிறைய அண்டங்கள் தெரிகிறது, நிறைய பிளானட்ஸ் தெரிகிறது, கடல்கள் தெரிகிறது, மலைகள் தெரிகிறது. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார் அந்த இதுல. சோ இதெல்லாம் பார்த்து வந்து அவர் வந்து பயந்து போயிட்டார், வாயடைத்து போய்விட்டார். சோ இந்த தொலைநோக்கு பார்வையால் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் அந்த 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 வெளிச்சத்தை வந்து அவரால் பார்க்க முடியல. பல்வேறு கணக்கான அகிலங்கள் வந்து அந்த இடத்துல அந்த பகவானுடைய உடலிலே தெரிகின்றது. சில அகிலங்கள், சில அண்டங்கள் வந்து மண்ணால் ஆக்கப்பட்டிருக்கிறது, சில பொன்னால் ஆக்கப்பட்டிருக்கிறது, சில மணிகளால் ஆக்கப்பட்டிருக்கிறது, சில பெரியவையாக இருக்கிறது, சில சிறியவைகளாக இருக்கிறது. சோ இவற்றையெல்லாம் அர்ஜுனனால் மட்டுமே காண முடிகிறது. யுத்த களத்திலே இருந்த மற்றவர்களால் அதை வந்து காண முடியவில்லை. ஹரே கிருஷ்ணா. தத ச விஸ்மயாவிஷ்டோ ஸ்ருஷ்டரோ மாதனஞ்சய பிரணம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலிர் அபாஷத. பின்னர் வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர் கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். சோ அர்ஜுனன் வியப்பின் உச்சிக்கே சென்று விட்டார். அவருடைய மயிர் கூச்செறிகிறது, கூஸ்பம்ஸ். சோ அந்த மாதிரி கூப்பிய கரங்களுடன் பகவானை பார்த்து வியந்து அவர் அவ்வளவு பெரிய உருவத்தின் முன்பு கூப்பிய கரங்களுடன் தன்னுடைய வணக்கங்களை சமர்ப்பிக்க தொடங்குகிறார். சோ அந்த பகவானுடைய வினோதங்களால் அவர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தார். அவருடைய மனம் வந்து ஒரு நிலையிலே இல்லை, பேலன்ஸ்டா இருக்க முடியல. ஏன்னா அவ்வளவு பெரிய உருவத்திலே இத்தனை விஷயங்களும் அடங்கி இருப்பதை பார்த்தவுடன் அவர் வந்து ஒரு அதிர்ச்சி, ஒரு குழப்பம் எல்லாவற்றிற்கும் ஆட்பட்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம்ஸ்தவ தேவதேகே
சர்வாம் சததா பூத விசேஷ சங்கான் பிரம்மாணம் கீசம் கமலாசனஸ்தம் ருசீம்ச சர்வான் புரகாம்ச திவ்யான். அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவன், சிவபெருமான் மற்றும் பல்வேறு ரிஷிகள், திவ்யமான நாகங்களையும் நான் காண்கின்றேன். என்னென்னலாம் அந்த உருவத்துல தெரிகிறது அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். எல்லா உயிரினங்கள், 33 கோடி தேவர்கள், பிரம்மா, சிவபெருமான், இவங்க எல்லாருமே அதுல தெரிகிறார்கள். அவர்கள் திவ்யமான நாகங்கள், வாசுகி, அந்த மாதிரி பாம்புகள் எல்லாம் பார்க்கின்றார்கள். அப்புறம் ரிஷிகள் எல்லாம் அந்த உருவத்திலே தெரிகின்றார்கள். அநேக பகூதர வக்ர நேத்ரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோனந்த ரூபம் நாந்தம் நமத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்று எங்கும் பரவி இருப்பதை காண்கின்றேன். உண்மையில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. அந்த உருவத்துல நம்ம முதலே பார்த்தோம், நிறைய வயிறுகள், நிறைய கண்கள், நிறைய கைகள், இது எல்லாமே நிறைய தெரிகிறது. அப்படி பார்க்கும்போது அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் எது, அதனுடைய நடுப்பகுதி எது, அது எங்க எண்ட் ஆகுறது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு இங்க பகவான் கிட்ட அர்ஜுனர் சொல்கின்றார். ஹரே கிருஷ்ணா. கிரீடனம் கதினம் சக்ரினம் ச தேஜோ ராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நிஸ்ரீஷ்யம் சந்தமாத் தீப்தானலாக்யு யுதிமா பிரமேயம். 17 படிச்சுட்டேன். 18 த்வமஸ்ஸரம் பரமம் வேரிதவ்யம் त्वमस्य विश्वस्य परं निदानं त्वमव्यय शाश्वत सर्वगोप्ता सनातनस्त्वं पुरुषो मदो मे. 2021 क्या वा पृथिव्योरिदमन्त्रं हि व्याप्तं त्वेकेन तिदिश्च सर्वा दृष्ट्वाद्भुतं रूपमुग्रं न वेदं लोकत्रयं प्रव्यतिदिं महात्मान्. अमीहि त्वां सुरसङ्ग विशन्ति केचित् पीडा प्रभञ्जलो यक्रन्ति स्वस्तीत्युक्त्वा महर्षि सिद्धसङ्गा सुवन्ति त्वां स्तुति पुष्कलाभि. இந்த 4 ஸ்லோகங்கள் என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. சோ கொழுந்து விட்டு எரிகின்ற ஒரு ஜோதி, அங்க நின்னுட்டு ஏதாவது உருவத்தை பார்க்க முடியுமா? முடியாது. சோ அந்த பிரகாசம், பகவானிடமிருந்து வருகின்ற பிரகாசத்தினாலே அந்த உருவத்தை சிறிதாக பார்க்க முடியவில்லை. உம்முடைய உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் அந்த உடலிலே அந்த பகவானுடைய அந்த உருவத்திலே பற்பல மகுடங்கள், கதைகள், சக்கரங்கள் இதெல்லாம் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது. எல்லா இடத்திலையும் அதுவே நிறைந்திருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது. அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. சோ வேதங்கள் என்ன சொல்றது? அறிய வேண்டியவர் யார் அப்படின்னா பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்றது. அதான் இங்கேயும் சொல்றாங்க, அறிய வேண்டியவர்களில் முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. சோ எல்லா அகிலங்களையும் படைத்து அதை தாங்கி அதை மெயின்டைன் பண்ணி கொண்டிருக்கிறவர், ஆதாரமாக விளங்குபவர் நீரே. நீர் அழிவற்றவர். சோ மிக பழமையானவர். எப்போ அவர் தோன்றினார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. தர்மத்தின் நித்தியமான பாதுகாவலர். சோ தர்மத்தை காப்பவர் யார் அப்படின்னா பகவான் தான். சோ எப்பெல்லாம் அதர்மம் தலை தூக்குகிறதோ, தர்மம் அழிக்கப்படுகிறதோ, அந்த தர்மத்தை காப்பதற்காக யுகந்தோறும் நான் தோன்றுகின்றேன் அப்படின்னு பகவான் சொல்வார். சோ அந்த மாதிரி தர்மத்தின் பாதுகாவலர் நீரே மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள், இதுவே என்னுடைய அபிப்பிராயம். சோ பகவானை பற்றி அர்ஜுனனுடைய அபிப்பிராயம் என்ன அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறார்.
தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் எல்லா திசைகளிலும் வியாபித்திருக்கிறேன். நீங்க ஒருத்தர் தான், ஆனா எல்லா இடங்கள்லயும் இப்ப நிறைஞ்சிருக்கிறீங்க. மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. சோ ஏதோ ஒண்ணு பெருசா நடக்குதுன்னு தெரியுது, ஆனா என்ன அப்படின்னு யாருக்கும் தெரியாது. ஆனா என்னவோ நடக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு வந்தா உணர்வு இருக்கிறது. அதனால அவங்க எல்லாம் குழம்பி போயிருக்காங்க, பயந்து போயிருக்காங்க. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். சோ பகவான் கிட்ட எல்லாரும் பயந்து போய், யாரு தேவர்கள் எல்லாம் பகவானிடம் போய் சரணடைந்து விட்டார்கள். அவர்களில் சிலர் ரொம்ப பயந்து போயிட்டு கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனைகள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். மகரிஷிகளும் சித்தர்களும் எங்கும் அமைதி அமைதி அப்படின்னு கத்தியபடி வேத மந்திரங்களை கூறிக்கொண்டு பிரேயர் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. रूपं महत्ते बहूद्वक्त्रनेत्रं महाबाहो बहुरपादं बहूदरं बहुत्रंष्ट्राकरालं दृष्ट्वा लोका प्रभयदिदास्तदाகம். வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களைக் கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். சோ நிறைய பேரு இந்த தேவர்கள் எல்லாருமே பார்த்து உங்களை நிறைய கைகள் கால்கள் இதெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு பயந்து போயிருக்கிறாங்க, ரொம்ப குழம்பி போயிருக்காங்க. அத அவங்க எப்படி குழம்பி இருக்கிறாங்களோ அதே மாதிரி நானும் கூட குழம்பி இருக்கிறேன். நபஸ்புருஷதீப்தம் மணேகவர்ணம் வியாதானனம் தீப்த விசால நேத்ரம் திருஷ்ட்வா ஹி த்வாம் பிரவயாதிதாந்தராத்மா திருதின்னவிந்தாமி சசம் விசோஸ்னோ. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகிறது. எனது மனத்தின் சமநிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால் இயலாது. சோ நிறைய ஒளிரும் நிறங்கள், நிறைய கலர்ஸ் தெரிகிறது அந்த பெரிய உருவத்துல. வாய்கள் எல்லாம் திறந்திருக்கிறது, அப்புறம் பிரகாசமான கண்கள். இதையெல்லாம் பார்க்கும் போது நான் பயத்தினால் குழம்புகின்றேன். என்னோட மனசை பேலன்ஸ்ல வைக்க முடியல, இனிமேல் என்னால் வைக்க முடியாது அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் கிட்ட அர்ஜுனர் சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. अमी सत्वां धृतराष्ट्रस्य पुत्रा सर्वे सहैव भावनिभासन्ते भीष्मो द्रोणो सूतपुत्रस्तदासौ सखास्मदीयैरपि योधमुख्यै वक्त्राणि ते त्वमाना विसन्धि तंष्ट्राकराळानि भयानकानि केचिद्विलग्नाद सनान्तरेषु सन्तृष्यन्ते सूर्निदैरुत्रमाङ्गै यदा नदीनां भगवोऽम्बुवेगा समुद्रमेवाभिमुखा द्रवन्ति तदा तवामि नरलोकवीरा विसन्धि वक्त्राण्य विविज्वलन्ति. சோ இந்த 3 ஸ்லோகங்களும் தனது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்க்குள் விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன் அப்படின்னு சொல்றாரு. சோ ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுது, இந்த போரின் முடிவு என்னவாக இருக்கும் அப்படின்னு இப்ப தெரிஞ்சிருச்சு. சோ தனது கூட்டத்தைச் சேர்ந்த மன்னர்களுடன், சோ கௌரவர்களுடைய புத்திரர்கள் அனைவருமே, பீஷ்மரும் அவர்கள் கூட பீஷ்மர், துரோணர், கர்ணர், முக்கியமான வீரர்கள் அனைவருமே எப்படி ஒரு கடலுக்குள்ள ஆறு போய் சேரும் போது இல்லைங்களா, கடல் இருக்கு, அதுல ஆறு போய் சேருகிறது. அந்த மாதிரி இவர்கள் எல்லோருமே ஆற்று நீர் போய் கடல்ல கலப்பதை போல இவர்கள் எல்லோருமே பகவானுடைய வாய்க்குள்ளே போய் விரைந்து நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் கிடையாது, பாண்டவர்களுடைய வீரர்களும் கூட நுழைந்து கொண்டிருக்கிறார்கள். சோ இந்த மாதிரி பற்களுக்கிடையே சிலர்கள் நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன். நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வதை போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினுள் நுழைகின்றனர். அந்த வாய்கள் எல்லாம் எரிந்து கொண்டிருக்கின்றன. இவங்க எல்லாம் போய் அந்த வாய்க்குள்ளே நுழைகின்றார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஹரே கிருஷ்ணா.
श्रीभगवानुवाच कलोऽस्मि लोकक्षयकृत्र प्रभक्तो लोकान् समाहर्तुमिह प्रवृत्त ऋतेऽपि त्वां भविष्यन्ति सर्वे एव स्थिता प्रत्यनीकेषु योधा. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். உங்களைத் தவிர, பாண்டவர்களை தவிர இருதரப்பிலும் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். சோ பகவான் வந்து காலம் நான் அப்படிங்கிறாரு. காலஸ்வரூபமாக நான் வந்திருக்கின்றேன். காலத்தினுடைய அந்த கேரக்டர் என்ன? அழிப்பது. சோ எல்லாவற்றையும் அழிப்பதற்காகவே நான் வந்திருக்கிறேன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காகவே. அந்த குருட்சேத்திர போர்க்களத்திலே இப்ப நம்ம மக்கள் தொகை என்ன இருக்கிறதோ அதுல பாதி பேர் வந்து அழிந்து போய்விட்டார்கள். சோ யார் மிஞ்சினது அப்படின்னு கேட்டா பாண்டவர்கள் மட்டும்தான். அந்த பாண்டவ மன்னர்கள் 5 பேர் மட்டும்தான் மிஞ்சி இருக்கிறார்கள். சோ எல்லா வீரர்களுமே வந்து அந்த போரிலே வந்து அழிக்கப்படுவர் அப்படின்னு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத்வம் உத்திஷ்ட யசோ லபஸ்வ ஜித்வா சத்ரூன் புங்ஸ்வ ராஜ்யம் சம்ருத் மயைவைதே நிகதா பூர்வமேவ நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாட்சின். சவ்யசாட்சின் அப்படின்னா அர்ஜுனருக்கு ஒரு பட்டப்பெயர். எனவே எழுந்து போரிட தயாராகு, உனது எதிரிகளை வென்று போலுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். எனவே சவ்யசாட்சியே போரில் ஒரு கருவியாக மட்டுமே செயல்படுவாயாக. சோ இவர்கள் எல்லாமே வந்து அழிக்கப்பட வேண்டியவர்கள். அதனால வந்து பகவான் வந்து ஆல்ரெடி வந்து இவர்களை வந்து அழித்து விட்டார். பகவான் நீ வந்து ஒரு கருவியாக மட்டுமே எழுந்து போரிடு அர்ஜுனா. எப்படி வந்து ஒரு செத்த பாம்பு அடிச்சு நீ வந்து பேர் வாங்கிட்டு போவியோ அந்த மாதிரி இவர்களை வந்து ஒரு கருவியாக, நீ சும்மா ஒரு பேருக்கு நின்று போரிடு, நீ வந்து போரிட்டு நீ வந்து வென்று விடுவாய். சோ இந்த ராஜ்யத்தை நீ வந்து வளமாக அனுபவிப்பாய். சோ அப்படின்னு இங்க வந்து சொல்றார். சவ்யசாட்சி அப்படிங்கிறது அவருடைய பட்டப்பெயர். ஏன் அர்ஜுனருக்கு பட்டப்பெயர்? ஏன்னா அவர் வந்து இரவிலும் கூட குறி தவறாமல் அம்பு எய்யக்கூடியவர். இரு கைகளிலுமே அட் அ டைம்ல வந்து அவர் வந்து லெஃப்ட் ரைட் ரெண்டையும் வந்து அவர் வந்து யூஸ் பண்ண முடியும் போர்ல. சோ அந்த மாதிரி ஒரு அவருக்கு வந்து ஒரு நம்ம வந்து எழுதுறோம் இல்லைங்களா, நம்ம ரைட் ஹேண்ட் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல இருப்பாங்க இல்லைங்களா. ஆனா இவர் வந்து 2 கைகளுமே ஈக்குவலா பயன்படுத்தக்கூடியவர். அதனால இவருக்கு சவ்யசாட்சியே அப்படின்னு ஒரு பட்ட பெயரும் கூட அர்ஜுனருக்கு உண்டு. ஹரே கிருஷ்ணா. துரோணம் ச பீஷ்மம் ச தயக்ரதம் ச கர்ணம் ததான்யான் அபியோத வீரான் மயா கதாம்ஸ்தம் ஜகீ மயா விதிஷ்டா யத்யஸ்வதேசாசிரணேகவத்னான். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். எனவே அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம், வெறுமனே போரிடுவாயாக. உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்திடுவாய். சோ இவர்களை எல்லாம் வந்து நிறைய கொல்லப்பட வேண்டியவர்கள், இவர்களுடைய ஆயுள் முடிந்து விட்டது. சோ பகவான் வந்து அவர்களை ஆல்ரெடி வந்து கொன்னுட்டார். இந்த போரிலே வந்து இவர்கள் எல்லாம் இறக்கப்பட வேண்டியவர்கள். சோ இறக்க போகின்ற அந்த ஆட்களை வந்து கொல்ற அப்படின்னு நீ வந்து கஷ்டப்படாத. நீ வந்து சும்மா ஒரு கருவியாக மட்டுமே செயல்பட்டு அந்த போரிலே இவர்களை வந்து வீழ்த்தி விடு அப்படி வந்து பகவான் சொல்றார். சஞ்சய உவாச்ச ஏதத் ஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய கிருதாஞ்சலிர்தேபமான கிருதி நமஸ்கிருத்வா பூய ஏவாஹ கிருஷ்ணம் தகக்கதம் பீத பிரணம்ய. திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் கூறினான், மன்னா, முழுமுதற் கடவுளிடமிருந்து இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். மிகுந்த பயத்துடனும் குரல் தழுதழுத்த வண்ணம் அவன் கிருஷ்ணரிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். சோ நீ எந்த போரிடு, இவர்களை எல்லாம் நான் கொன்னுட்டேன் அப்படின்னு பகவான் வந்து சொல்லும் போது அர்ஜுனர் வந்து அதை கேட்டுட்டு கூப்பிய கரங்களுடன் வந்து அவரை வணங்குகிறார். அவர்கிட்ட வணங்கிட்டு அவர்கிட்ட வந்து சில விஷயங்கள் பேசுகிறார். சோ இந்த சீனை பார்த்துட்டு அதை அப்படியே திருதராஷ்டிரிடம் சஞ்சயன் வந்து எடுத்துரைக்கின்றார். ஹரே கிருஷ்ணா. 36, 37, 38. அர்ஜுன உவாச்ச ஸ்தானே குரு
ऋषिकेश तव प्रकृत्या जगत् प्रकृष्यत् यनुरज्यदेश रसांसि पीदानि तिलोस्रन्ति सर्वे नमस्यन्ति स सिद्धसङ्गा। कस्माच्च देने नमेन्द्रमहात्मन् करीयसे ब्रह्मणोऽप्यादिकर्त्रे अनन्तदेवेषु जगन्निवास त्वमक्षरं सदसत्तप्रं यत्। त्वमादिदेव पुरुष पुराण सत्त्वमस्य विश्वस्य परं निदानम् वेत्तासि वेद्यं स परं सदाम त्वया तदं विश्वमनन्दरूप। அர்ஜுனன் கூறினான், புலன்களின் அதிபதியே ரிஷிகேஷரே அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா. சோ ரிஷிகேஷர் அப்படின்னா புலன்களை ஆள்பவர், நம்முடைய புலன்களை எல்லாம் வழிநடத்துபவர். சோ புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சோ அவரை பற்றி கேட்பதனாலேயே அவர் மேலே ஒரு அன்பை வளர்த்துக் கொள்கின்றோம். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்று இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். சோ சித்தர்கள் எல்லாம் உம்மை மரியாதையுடன் வணங்குகின்றனர். அசுரர்கள் அவர்கள் அதர்மத்தின் பால் நடப்பவர்கள். அதனால இவ்வளவு பெரிய உருவத்தை பார்த்தவுடன் பயந்து அங்கும் இங்கும் ஓடுகின்றனர். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரே. சோ பிரம்மாவை படைத்தவரே பகவான் தான். சோ நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? இவர்கள் அனைவரும் உங்களுக்கு கீழ் இருப்பவர்கள். இவர்கள் அனைவரும் உங்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும். எல்லையற்றவரே, தேவாதி தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர், இந்த ஜடத்தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். சோ இது எல்லாமே பகவானுடைய தனித்தன்மைகள். இதை பற்றி அர்ஜுனர் மறுபடியும் இதை பற்றி சொல்கின்றார். நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர். படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம். எல்லாரும் கடைசியில யார்கிட்ட அடைக்கலம் ஆவாங்க அப்படின்னா பகவான் கிட்டதான். அனைவரையும் அறிந்தவர். சோ எல்லார் பத்தியும் அவருக்கு தெரியும். சோ அறியப்பட வேண்டியவனும் அவரே. எல்லாராலையும் அறியப்பட வேண்டியவர் யார் அப்படின்னா பகவான் தான். பௌதீக குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். 3 முக்குணங்களும் பகவானை ஒன்றும் செய்ய முடியாது. சோ அந்த குணங்களை ஆட்டுவிப்பவரே பகவான் தான். சோ எல்லையற்ற ரூபமே. சோ அவருடைய ரூபம் எல்லையில்லாமல் வளர்ந்து நிற்கிறது. சோ எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியிருக்கிறீர்கள். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தாங்கள் விஸ்வரூபத்தினால் நிறைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவானை பத்தி அர்ஜுனர் சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. 41-42 सखेदि मत्वा प्रसवं यदुक्तं हे कृष्ण हे यादव हे सखेदि अजानता महिमानं तवेदं मया प्रमादात् प्रणयेन वापि यच्चाववाशार्समकृदोषि विहारः शासन भोजनेषु एकोदवाप्यच्युददस् तत्समस्तं தச்சாமயே துவாம பிரேமயம். சோ இந்த ஸ்லோகங்கள்ல என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலாம். உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு. சோ இப்ப பகவான் யார் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அவருடைய விஸ்வரூபத்தையும் பார்த்து பயந்து போயிருக்கிறார். இப்போ அவருக்குள்ள ஒரு பயம் வந்திருக்கிறது. உம்மை நான் இத்தனை நாளா நான் என்னுடைய நண்பன்னு நினைச்சிட்டு இருந்தேனே. ஆனா நீங்க வேறொரு ரூபமாக இருக்கிறீர்களே, விஸ்வரூபத்தை காட்டுகின்றீர்களே. நீங்களும் நான் பார்த்த அந்த நண்பனும் ஒருவரா அப்படின்னு ஒரு பயம், ஒரு குழப்பம், அப்புறம் ஒரு குற்ற உணர்ச்சி கூட இருக்குது. உம்முடைய பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா, யாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உண்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அப்படித்தானே நம்ம கூப்பிடுவோம் இல்லைங்களா? இன்னும் சொல்ல போனா பட்ட பேரெல்லாம் கூட சொல்லி கூப்பிடுவோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி எல்லாம் நான் உன்னை கூப்பிட்டிருக்கேனே. பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். சோ நான் ஏதோ ஒரு அன்பினாலேயோ ஏதோ ஒரு அறியாமையினாலேயோ இந்த மாதிரி தவற செஞ்சுட்டேன், என்னை தயவு செய்து மன்னித்து விடுங்கள் அப்படின்னு பகவான் கிட்ட வேண்டார். ஒரே ஒரு நிமிஷம். சிங்காரம் பிரபுதான் கூப்பிடுறார், கிளாஸ் இருக்குன்னு தெரியாம. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல்
கிருஷ்ணா, யாதவா அப்படின்லாம் கூப்பிட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும், அல்லது உடன் அமர்ந்து உணவருந்திய போதும், நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவும் சில சமயங்களில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள சகஜம் தான் இல்லைங்களா? ஒருத்தர் ஒருத்தர் கேலி பண்ணிக்கிறது, கிண்டல் அடிச்சுக்கிறது, இது எல்லாமே ரொம்ப சகஜம். சோ இந்த மாதிரி கேளிக்கையின் போது ஒரே படுக்கையில நம்ம 2 பேரும் படுத்திருப்போம். அப்போ என் கால் வந்து உங்க மேல போட்டிருக்கேன். சோ அந்த மாதிரி உணவருந்திய போது 2 பேருமே ஒரே தட்டுல எச்சில் சாப்பாட சாப்பிட்டிருப்போம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியும் சில சமயங்கள்ல தனியாக இருக்கும்போது நான் உங்களை வந்து அவமரியாதைப்படுத்தி இருக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கிறேன். இந்த குற்றங்களுக்காக என்னை தயவு செய்து மன்னிப்பீராக அப்படின்னு இப்ப வந்து பகவான் கிட்ட அர்ஜுனர் வந்து வேண்டுகிறார். ஹரே கிருஷ்ணா. अतृष्टपूर्वं कुशिदोऽस्मि दृष्ट्वा भयेन स प्रवेदिदं मनो मे तत्तेव मे दर्श्य देवरूपं प्रसीद देवेश जगन्निवास. இதுவரை நான் என்றுமே கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் என் மனம் குழம்புகிறது. எனவே தேவர்களின் இறைவனே, அகிலத்தின் அடைக்கலமே, என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீகமான ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. சோ பயந்து போயிருக்கிறார் அர்ஜுனர். சோ விஸ்வரூபத்தை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா பின்னாடி வரப்போற மக்களுக்கெல்லாம் நீங்க தான் பரமபுருஷர் அப்படிங்கிறது தெளிவாக விளங்கி இருக்கும். யாரும் வந்து ஏமாத்த முடியாது. அப்படி ஏமாத்துனா அவங்க கிட்ட விஸ்வரூபத்தை காமி அப்படின்னு கேட்டுடலாம். அவங்களால காமிக்க முடியாது. அவங்க சாயம் வெளுத்து போயிடும், மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். ஆனா அதே சமயத்துல இந்த இவ்வளவு பெரிய உருவத்தை பார்த்ததினால் என்னுடைய மனம் வந்து ரொம்ப குழம்பி இருக்கிறது பயத்தினாலே அப்படின்னு சொல்றாரு. அதனால அகிலத்தின் அடைக்கலமே, எல்லாத்துக்கும் அடைக்கலமாக இருக்கிறவை, நீங்க கருணை கூர்ந்து நீங்க மறுபடியும் அந்த தெய்வீக ரூபத்துக்கு மாறிடுங்க அப்படிங்கிறார். அந்த தெய்வீக ரூபத்தை இந்த விஸ்வரூபம் காட்டினது போதும், மறுபடியும் அந்த தெய்வீக ரூபத்துக்கு மாறுங்க, காமிங்க, அந்த தரிசனத்தை கொடுங்க அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல வேண்டுகிறார். ஹரே கிருஷ்ணா. நாற்பத்தி ஆறு, 47 இல்ல, 48, 49. किरीटिनं कदीनं शक्रहस्तम् इच्छामि तां द्रष्टुमहं तदैव तेनैव रूपेण सदुर्भुजेन सहस्रभागो भव विश्वमूर्ते न वेदयज्ञात्यनैव दानैर्न सक्रियाभिर्न तदोभिरुक्तै एवां रूपसख्य अहं त्रुलेखे द्रष्टुं त्वदन्येन कुरु प्रवीर मादेव्यदा मास विमूढभावो दृष्ट्वा रूपं घोरमित्रुं ममेदं विपरीतमना पुनस्त्वं तदेव मे रूपमिदं प्रपश्य. விஸ்வரூபமே, 1000 கரங்களுடைய இறைவனே, தலையில் மகுடத்துடனும் கைகளில் சங்கு சக்கரம் கதை மற்றும் தாமரை மலருடனும் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். பகவான் இப்ப என்ன சொல்றார்? விஸ்வரூபம் எல்லாம் போதும். அர்ஜுனர் கேட்கிறார் பகவான் கிட்ட, நீங்க அந்த நாராயண சுரூபத்தை காண்பீங்க, அந்த சதுர்புஜ கோணத்தை காண்பீங்க, சங்கு சக்கரம் கதாஹஸ்தத்தோட அந்த 4 கை நாராயண ரூபத்தை காண்பீங்கள். அந்த ரூபத்தில் உங்களை காண நான் ரொம்ப ஆவலா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். குருவம்ச வீரர்களில் சிறந்தவனே, எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் என்றும் கண்டதில்லை. சோ நீ இப்ப பார்த்துட்டு இருக்கியே இவ்வளவு பெரிய ரூபத்தை, இதுக்கு முன்னாடி யாரும் பார்த்ததில்லை. ஏனெனில் எப்ப பார்க்க முடியாது அப்படின்னா, வேதங்களை படிப்பதாலும் இந்த ரூபத்தை பார்க்க முடியாது, யாகங்களை செய்வதாலும் இந்த ரூபத்தை பார்க்க முடியாது, தானங்கள் பல செய்தாலும் பார்க்க முடியாது, புண்ணிய செயல்கள் பல செய்தாலும் பார்க்க முடியாது. சோ கடும் தவங்களாலோ எனது இந்த உருவத்தை காண்பது அப்படிங்கிறது, என்ன பண்ணினாலும் இந்த உருவத்தை காண்பது அப்படிங்கிறது இல்லவே இல்லை, பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். சோ நீ ரொம்ப வந்து அன்பேலன்ஸ்டா இருக்க, இம்பேலன்ஸ்டா இருக்க. சோ நீ வந்து இந்த முடிவு பெறட்டும் அப்படிங்கிறாரு. இந்த விஸ்வரூப தரிசனம் முடிவு பெறட்டும். என்னுடைய பக்தனே, குழப்பங்களில் இருந்து விடுபடுவாய்.
அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை தற்போது நீ காணலாம். சோ நீ எந்த உருவத்துல நீ என்ன பார்க்க விரும்பணும்னு நினைச்சியோ அந்த உருவத்துல நீ பார்க்கலாம். நீ உன்னோட மனச நீ ஒரு அமைதியிலவே அமைதியா இரு, என்னுடைய அந்த ரூபத்தை, தெய்வீகமான ரூபத்தை நான் உனக்கு காண்பிக்கின்றேன் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. சஞ்சய உவாச்ச இத்யார்ஜுனம் வாசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷ்யம் ஆசபுய அஸ்வாசயாமாச சபீதமேனம் பூத்வா குணசௌம்ய பபுர்மகாத்மா. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறினான், புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களை உடைய தனது சுய உருவையும் இறுதியில் 2 கரங்களுடனான உருவையும் காட்டி அச்சமுற்று இருந்த அர்ஜுனனை உற்சாகப்படுத்தினார். சோ இப்ப சஞ்சயன் சொல்றார் திருதராஷ்டிர கிட்ட, இப்படி சொல்லிக்கிட்டே பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணினார், அந்த விஸ்வரூபத்தை மறைத்து விட்டு 4 கை ரூபத்தோட காட்சியளித்தார். நாராயண ஸ்வரூபத்தோட காட்சியளித்தார், சங்கு சக்கர கதா ஹஸ்தத்தோட. அதுக்கப்புறமா அவருடைய 2 கை ரூபத்துல மறுபடியும் அந்த தெய்வீகமான உருவத்தை காட்டி பகவான் அர்ஜுனரை உற்சாகப்படுத்தினார் அப்படின்னு சஞ்சயன் திருதராஷ்டிரத்திட்ட அங்கே நிகழ்ந்ததை பார்த்து கொண்டிருந்து விட்டு அவருக்கு விளக்கி சொல்கிறார். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்ச திருஷ்டேதம் மானுஷம் ரூபம் தவ சௌம்யம் ஜனார்தன இதானீமஸ்மி சம்ருத்த சசேதா பிரக்ருதிம் கதா. ஸ்ரீ பகவானுவாச்ச சுதுர்தர்மிஷ ரூபம் திருஷ்டவானசி யன்மம தேவ அப்யஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்சின. கிருஷ்ணரை அவரது உண்மையான உருவில் கண்டபோது அர்ஜுனன் கூறினான், ஓ ஜனார்தனா, மனிதனை போன்று தோன்றக்கூடிய மிகவும் அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்போது அமைதி அடைந்துள்ளது. நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். பகவானுடைய அந்த 2 கரை சுரூபத்தை பார்த்த உடனே அர்ஜுனருடைய மனதில் ஒரு அமைதி குடிகொண்டது. அதனால சந்தோஷத்துல, ஓ ஜனார்தனரே, இப்போ இந்த 2 கை இந்த அழகான உருவத்தை பார்த்து நான் என்னுடைய மனது ரொம்ப அமைதியாக இருக்கிறது. நான் சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன். சோ குழப்பத்திலிருந்து விடுபட்டு சுய இயல்புக்கு திரும்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அடுத்தது புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, இப்போது நீ பார்க்கும் இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது. பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கான வாய்ப்பை தேவர்களும் எப்போதும் நாடுகின்றனர். அந்த 2 கை உருவம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உருவத்தை காண்பதற்கு ரொம்ப அரிது, ரொம்ப ரேர். அந்த உருவத்துல பகவான் காட்சி அளிக்கவே மாட்டார். அது ரொம்ப ரொம்ப அரிதானது, ரேர் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா இந்த உருவத்தை பார்ப்பதற்கு தான் தேவர்களும் எல்லோருமே காத்து கிடக்கின்றனர் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. பக்த்யா த்வௌ அனன்யயா சத்ய அகம் ஏவம் விதோர்ஜுன நாதும் திரஷ்டும் சதத்தவேன பிரவேஷ்டும் ச பரந்தப. எனதன்பு அர்ஜுனா, உன் முன் நிற்கும் என்னை கலப்பற்ற பக்தி தோன்றினால் மட்டுமே இதுபோன்று நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். சோ இந்த தோற்றம் தான் தேவர்களும் விரும்பி பார்க்க விரும்புகின்ற தோற்றம். இந்த தோற்றத்தை காண்பது அரிது. அவர் முதலே சொல்லிட்டார், தானங்கள் செய்தாலும் தவங்கள் செய்தாலும் யாகங்கள் செய்தாலும் என்ன செய்தாலுமே பார்க்க முடியாத தோற்றம், ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ இந்த கலப்பற்ற பக்தி தொண்டு செய்தால் மட்டுமே தான், அனன்ய பக்தி செய்தால் மட்டுமே தான் பகவானை இந்த தோற்றத்திலே காண முடியும். இந்த வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையின் ரகசியங்களிலே உன்னால் நுழைய முடியும். சோ என்னை பற்றிய ரகசியம் இருக்கு இல்லையா, அதை தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினா உண்மையான பக்தி தொண்டு செய்தால் மட்டுமே அந்த லோகத்திற்குள் பிரவேசிக்க முடியும். அந்த ரகசியமான அந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்கின்றார். மத்கர்ம க்ரூன்மத் பரமோ மத்பக்த சங்கவர்ச்சிதக நிர்பைர சர்ப்ப பூதேசு யசமாம் ஏதி பாண்டவ. எனதன்பு அர்ஜுனா, எவனொருவன் எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு உள்ளானோ,
பலநோக்கு செயல்கள் மற்றும் மனக்கற்பனைகளின் களங்கங்களிலிருந்து முழுவதும் விடுபட்டுள்ளானோ, எனக்காக செயல்படுகின்றானோ, என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்துள்ளானோ மற்றும் எல்லா உயிர்களிடத்தும் நண்பனாக உள்ளானோ, அவன் நிச்சயமாக என்னை வந்தடைகின்றான். சோ யார் பகவானை சென்று அடைய முடியும் அப்படின்னு பார்த்தா அனன்ய பக்தி செய்யணும். சோ பலநோக்கு செயல்கள், எக்ஸ்பெக்டேஷன்ஸே எதுவுமே இருக்கக்கூடாது. மனக்கற்பனைகள், அந்த கற்பனைகள் தான் நம்முடைய ஆசையை வளர்க்கிறது. அந்த ஆசையை வளர்க்கும் போது ஒரு சைக்கிள் நம்ம பார்த்திருக்கோம். ஆசை பற்றாக மாறும். அந்த பற்றுனால நம்ம என்ன பண்ணுவோம், அது மேல ரொம்ப பற்று வைக்கிறதுனால அது கிடைக்காம போகும்போது ஏக்கம் வருகிறது. அந்த ஏக்கம் கோபமாக மாறுகிறது. அந்த கோபம் அழிவுக்கு எதை வேணாலும் செய்யணும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்மை தள்ளி விடுகிறது. சோ இந்த மனக்கற்பனைகளில் இருந்து, களங்கங்களில் இருந்து யார் முழுவதும் விடுபட்டிருக்கிறார்களோ, அதாவது ஆசைகளே இல்லாதவர்கள், சோ எனக்காக செயல்படுகின்றார்களோ, என்னுடைய திருப்திக்காக நான் செயல்படாமல் பகவானுடைய திருப்திக்காக மட்டுமே செயல்படுகிறார்கள் பார்த்தீங்களா ஆச்சாரியர்கள். அந்த மாதிரி யார் செயல்படுகின்றார்களோ, யார் பகவானை அடைவது, பகவானை பற்றி தெரிந்து கொள்வது, அதை மட்டுமே போக்கஸா வச்சு, கோலா வச்சு யார் செயல்படுகின்றார்களோ, எல்லா உயிர்களிடத்திலும் எதை பார்த்தாலுமே எல்லாவற்றிலும் பகவான் நிறைந்திருக்கிறார். எல்லாத்தையுமே பார்க்கும்போது கிருஷ்ணராவே தெரிகின்றார்கள் அவர்களுக்கு. அந்த மாதிரி யார் இருக்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக என்னை அடைவார்கள் அப்படின்னு பகவான் இங்கே உறுதிப்படுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. சோ இதோட இந்த சாப்டர் முடிவடைகிறது. இதோடைய ரீகேப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடைசியில என்ன சொல்ல வருகிறார் பகவான் அப்படின்னு பார்த்தா, கிருஷ்ண கர்மம் செய்யுங்கள். கிருஷ்ண கர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கிருஷ்ணருக்கு மட்டுமே, அதாவது கிருஷ்ணருடன் தொடர்புடையதை மட்டுமே செய்வது. கிருஷ்ணருக்கு யாரு பகவான் மேல பக்தி இல்லாதவர்களாக அபக்தர்களாக இருக்கிறார்களோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிருங்க அப்படிங்கிறாரு. பற்று இருக்கவே கூடாது. அதாவது 50 வயசு வரைக்கும் குடும்பத்தின் மேல பற்று, 50 வயசுக்கு மேல அந்த பற்றையெல்லாம் மடைமாற்றி திசை மாற்றி பகவான் மேல அந்த பற்றை வச்சிடணும். பிரசாதம் மட்டுமே உண்ண வேண்டும், பகவானுக்கு படைச்சிட்டு அதை நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறாங்க. கிருஷ்ணருக்காக நம்மளால கோயில் கட்டலாம் முடியாது. ஆனா ஒரு கோயில்ல போய் நம்மளால என்னென்ன செய்ய முடியுமோ, பூக்கட்டி கொடுக்கலாம், ஒரு நந்தவனம் அமைக்கலாம், துளசி செடிகளை நடலாம். சோ அந்த மாதிரி சமையலுக்கு ஹெல்ப் பண்ணலாம், கோயில சுத்தப்படுத்தலாம், உழவார பணி செய்யலாம், அந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். சோ இந்த மாதிரி நம்ம பகவானுக்காகவே பக்தரும் பகவானை ஒரு குழந்தையாகவோ, காதலராகவோ, ஒரு நண்பனாகவோ, ஏதாவது ஒரு விதத்திலே பகவான் கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் வளர்த்துக்கிறது. பகவான் கிட்ட இருந்து யாரெல்லாம் நாத்தி பேசுகிறார்களோ அவர்களை கிட்ட இருந்து சுத்தமாக விலகி இருப்பது. சோ கிருஷ்ண பக்தர்கள் கூட மட்டுமே நம்ம சத்சங்கத்திலே இருப்பது. இதுதான் கிருஷ்ண கர்மா. இப்படி செய்யும் போது பகவானை அடைய முடியும் அப்படின்னு பகவான் லாஸ்ட் ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கிறார். சோ இங்க இதனுடைய ரீகேப், யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி சொல்றார், விஸ்வரூப தரிசனத்தை காட்ட சொல்றார். அந்த உலகாகிய வடிவத்தை பகவான் ஃபர்ஸ்ட் வர்ணிக்கின்றார். அப்புறமா அந்த தரிசனத்தை காமிக்கிறார். அந்த வடிவத்தை காமிச்ச உடனே அர்ஜுனருக்கு ஏற்படுகின்ற அந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கு பகவானுடைய பதில்கள் என்ன அப்படிங்கறதையும் பார்த்தோம். இந்த உருவத்தை பற்றி பகவான் நிறைய கேள்விகளும் கேட்கின்றார். அர்ஜுனர் அதுக்கு பதிலும் சொல்கின்றார். அந்த பார்த்த பயத்திலே தேவர்களும் அர்ஜுனரும் கூட குழப்பத்திலே ஆழ்ந்து விடுகிறார்கள். அந்த பயத்திலே பிரார்த்தனைகள் செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். சோ கிருஷ்ணரை பார்க்கணும் அப்படின்னா நம்ம நினைச்சா மட்டும் இல்ல, பகவானும் நம்ம மேல கருணை வைக்கணும். அதுக்கு முன்னாடி அதுக்கு நம்ம தகுதி உள்ளவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அனன்ய பக்தி செய்ய வேண்டும். அனன்ய சக்யா பக்தியாது அனன்ய சக்யா. சோ பகவானை பார்க்கணும் அப்படிங்கிற முயற்சியில அனன்ய பக்தி செலுத்த வேண்டும். பகவானுடைய கருணையும் நமக்கு இருந்தா நம்ம பகவானை பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ரெக்கார்டிங்